பாட்டி இன்னும் ஏன் கடை இப்படி இருக்க எவ்வளோ முகத்தை தூரமாக தொங்க இருக்குது. போட்டுட்டு உனக்கு நமக்கு என்னாச்சு முன்னாடி சொல்லு உனக்கு அவங்கலாம் என்ன போய் வேணும் வெயிட் சொல்லு பண்ணிட்டு நான் வாங்கி இருக்காங்கம்மா. தரேன் இவ்வளோ லேட்டாக ஏன் போனால் முகத்தை எப்படி தொங்க தப்பாக போட்டுட்டு நினச்சிக்க இருக்க நாளைக்கு மாட்டாங்களா? நிச்சயதார்த்தம் ஒரு இருக்கு ஆட்டோவாவது பிடிமா, ஆட்டோவில் போயிடலாம் சீக்கிரமாக கடைக்கு. இல்லைம்மா, இதோ கடை பக்கத்தில் வந்துடுச்சு. ஆட்டோலாம் தேவையில்லை, நம்ம நடந்தே போயிடலாம். சரிம்மா. ஆமாம், வாணி அத்தை, சின்ன பொண்ணு அத்தை, வசந்தி அத்தை, உமா அத்தை, அப்புறம் நம்ம பூமாரியெல்லாம் எங்கம்மா? அவங்களையெல்லாம் நீங்கள் கூப்பிட்டுட்டா இல்லையா? பூமாரியாவது கூட்டிகிட்டு வந்திருக்கோம். செல்லம்மா, பூமாரி, வாணி அக்கா, சின்ன பொண்ணு, வசந்தி, உமாரி எல்லாம் ஒன்றா வந்து காரில் அங்கே வந்துட்டுருக்காங்க. சின்ன பொண்ணோட காரில் வந்துட்டுருக்காங்க. சரி, நம்ம நடந்து பேசிட்டு போகலான்னு தான் உன்னை கூப்பிட்டுட்டு வந்தேன். அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா, வாம்மா நம்ம போகலாம். எந்த கடைக்கு போகிறாங்கன்னு தெரியலையே, அம்மா கிட்ட கேட்க வேற மறந்துட்டேன். எந்த புடவை கடைக்கு போகிறாங்கன்னு தெரியலையே. சரி ஃபோன் பண்ணி கேட்போம் எந்த கடைன்னு. ஆமாம், அங்கே போகிறது யாரு? நம்ம ஸ்டெல்லா மாதிரி இருக்குது. ஸ்டெல்லாவும் அவங்க அம்மாவும் போகிற மாதிரி இருக்குது. சரி பக்கத்தில் போய் பார்ப்போம் யாருன்ட்டு. ஒரு வேளை நம்பாலாம் இருப்பாளோ. யோய் ஸ்டெல்லா, ஏய் ஸ்டெல்லா. யார் ஸ்டெல்லா ஸ்டெல்லான்னு நெட் ரோட்டில் கூப்பிடுறது? யார் என்னை கூப்பிட்டுட்ருக்கா? சோ, இவரா? இவர் எதுக்கு இங்கே வந்தார்? ஐயோ, சூ, இவரை பார்க்கவே எனக்கு கூச்சமாக இருக்குது. ஏய் ஸ்டெல்லா, என்னை பாரு பாரு. சொல்லுங்க. அம்மா வேற முன்னாடி இருக்காங்க. இப்போ எதுக்கு என்ன ஸ்டெல்லா ஸ்டெல்லான்னு கூப்பிட்டீங்க? அம்மா ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க. சொல்லுங்கள் சீக்கிரமா. ஏய் ஸ்டெல்லா, வா பைக்கில் உன்னை ஏற்றிட்டு போகிறேன். நீயும் நானும் போகலாம் கடைக்கு. அச்சோ, நானும் வரல. நான் அம்மா கூட வரேன், நீங்கள் போங்க. ஏய் ஸ்டெல்லா, ஆசையாக கூப்பிடல. உன்னை பைக்கில் ஏற்றிட்டு பைக்கில் போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. வா பைக்கில் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். என்ன கொஞ்ச நாள் பொறுத்துக்குங்க. மேரேஜ் ஆன வாட்டி நீங்கள் பைக்கில் தானே கூட்டிகிட்டு போகிறீங்க. இப்போ எதுக்கு இவ்வளோ அவசரம்? அம்மா இருக்காங்க, அப்புறம் அம்மா தனியாக தானே போகணும். அடடே, அப்பா, மாப்பிள்ளை நானே தம்பியா? நினைச்சேன் என்ன ஸ்டெல்லாவை தம்பி, பைக்கில் கூட்டிகிட்டு கடைக்கு போகணும். வரீங்களா நீங்களும் அத்தை எங்கள் கூட? கரெக்டாக சொல்லிட்டாங்க. சரி அத்தை சரி தம்பி, உங்களுக்கு சரி கோவில் தம்பி. புண்ணிய அத்தை. இதோ பக்கத்தில் நான் கடை வந்துடுச்சு, போயிட்டுருக்கேன். ஸ்டெல்லாவை மட்டும் பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுங்க. என்ன தம்பி, ஸ்டெல்லாவை பைக்கில் ஏற்றிட்டு கூட்டிகிட்டு வர மாட்டிங்களா? எதுவுமே பேசாமல் இருக்கீங்க. சே அப்படியெல்லாம் இல்லை அத்தை. நான் ஸ்டெல்லாவை கூப்பிட்டுட்டு தான் இந்த வா பைக்கில் போகலாம் உன்னை இறக்கி விடுறேன்னு. இல்லை அம்மா இருக்காங்க நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஸ்டெல்லாம்மா, மாப்பிள்ளை கூட பைக்கில் நீ வா. பக்கத்தில் தானே கடை, நான் போயிட்டுருக்கேன். சரியா? வயசு பிள்ளை தனியாக ரோட்டில் கூட்டிகிட்டு போகிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. சரி, நான் முன்னாடி போகிறேன், நீ மாப்பிள்ளை கூட பைக்கில் வா. அம்மா, நீ மட்டும் தனியாக போவேன். நான் எப்படிம்மா இவர் கூட வருது? நானும் உன் கூடயே வரேம்மா. நீ தனியாக போவாதம்மா. செல்லம்மா, அம்மா சொல்கிறத கேளு. சரியா? எனக்கு என்ன, இங்கே பக்கத்தில் தானே, நான் நடந்து போய்க்குவேன். நீ மாப்பிள்ளை கூட வா. சரிம்மா. சரி மாப்பிள்ளை, அப்போ ஸ்டெல்லாவை பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுங்க, நான் போயிட்டுருக்கேன் முன்னாடி. ஓய் ஸ்டெல்லா, பார்த்தியா உங்கள் அம்மாவே உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்க. பைக்கில் ஏறு, நம்ம போகலாம். ஏறிக்கா ஸ்டெல்லா, போகலாமா? நான் ஏறிட்டேங்க, பார்த்து போங்க. பார்த்த முதல் நாளே, உன்னை பார்த்த முதல் நாளே, காதல் வலிகிறது, உன்மேல் காதல் வலிகிறது. பார்த்த முதல் நாளே, உன்னை பார்த்த முதல் நாளே. என்ன சம்மந்தி, வந்து ரொம்ப லேட்டாச்சா? சாரி சம்மந்தி, நாங்கள் 2 பேரும் நடந்து பேசிட்டு வந்ததுனால லேட் ஆயிடுச்சு. ஆட்டோவில் வந்திருந்தா சீக்கிரமாக வந்திருப்போம். பரவாயில்ல சம்மந்தி, நாங்களும் இப்போ தான் வந்து 5 நிமிஷம் தான் ஆகுது. அதனால என்ன? சரி, உங்கள் கூட வருவாங்கள்ல அந்த அக்காலாம் இன்னும் வரலையா? அவங்க வந்தால் நல்லா புடவையெல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. அவங்க 4 பேரும் காரில் வரதா சொல்லிட்டு இருந்தாங்க. என் பொண்ணு, சின்ன பொண்ணையும் பூமாரியையும் கூட்டிகிட்டு வரதா சொன்னாங்க. ஆனால் இன்னும் ஆளை காணோம். வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏண்டி மருமவள, இவ தான் என் பேரனுக்கு பார்த்துருக்க பொண்ணா? ஏதோ சுமாராக இருக்கா. இதுவே என் பேத்தியாக இருந்தால் இன்னும் லட்சணமாக இருந்திருப்பா. என்னத்த சொல்ல, போயும் போய் இவளை பிடிச்சிருக்கா. இந்த கிழவி எங்கே வந்தாலும் வாயை மூடிட்டு இருக்காது போல இருக்கு. இந்த கிழவி கூட்டிகிட்டு வந்ததுக்கு நான் படாத பாடு படணும் போல இருக்கு. சே. ஆமாத்த, இவ தான் முத்துக்குமாருக்கு பார்த்துருக்கா பொண்ணு. என் மருமவ எவ்வளோ அழகா லட்சணமாக இருக்கா பாருங்க. மகாலட்சுமி மாதிரி இருக்கா. ஆமாம் ஆமாம், மருமவ லட்சணத்தை நீ தான் மெச்சிக்கணும். ஊர் இல்லாத மருமவளை கூட்டிகிட்டு வந்துட்டா. எப்படியோ இவ கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு தான் வரணும். இவளை டார்ச்சர் பண்ணி இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டு என் பேரனுக்கு என் பேத்தியை கல்யாணம் பண்ணி வைக்கலை. என் பேர் சாந்தா இல்லை. என்னென்ன நடக்குதோ நடக்கட்டும், அப்புறமா இவளை நான் பார்த்துக்கிறேன். வாணிக்கா, வந்துட்டிங்களா? சின்ன பொண்ணு, வசந்தி, சுமாலி எல்லாம் வந்துட்டிங்களா? சரி சரி, எல்லாரும் சீலை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலர்லையா சேம் ஒரே கலரில் ட்ரெஸ் எடுத்துங்க. நான் வந்து ஸ்டெல்லாவுக்கு சேரீ பார்க்குறேன். சரோஜா, முதல்ல பொண்ணுக்கு சேரீ எடுக்கிற வழியை பாரு. சரியா? அதுக்கே ரொம்ப லேட் ஆகும். பொண்ணுக்கு சேரீ எடுக்கிறது தான் ரொம்ப லேட் ஆகும். ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு சேரீ எடுக்கலாம். சரிக்கா, நீங்கள் சொல்கிறது சரிதாங்க்கா. அதுக்கு தான் நீங்கள் வரணும்னு சொல்கிறது. வாங்க மேடம், என்ன புடவை பார்க்குறீங்க? என்கிட்ட எல்லா முகூர்த்த புடவையும் இருக்கும், நிச்சய புடவை இருக்குது. நம்ம கடையில் இல்லாத புடவையே இல்லை, எல்லா டிசைன்லையும் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற ஐட்டத்தை சொல்லுங்கள், எடுத்து போடுறேன். சம்மந்திம்மா, எந்த மாதிரி பார்க்கலாம்? உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குன்னு சொல்லுங்கள். சம்மந்தி, நான் ஸ்டெல்லாவுக்கு பனாரஸ் பட்டு தான் எடுக்கலான்னு இருக்கேன்.
அதுதான் ரொம்ப நாளாக நான் திங்க் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். பனாரஸ் பட்டு தான் எடுக்கணும். சம்மந்தி அது ரொம்ப காஸ்ட்லியாச்சே, நார்மலாகவே பார்க்கலாமே, அது ரொம்ப ரூபாவுமே. சம்மந்தி அதனால் என்ன, என் மருமகளுக்கு நான் இருக்கேன். எவ்வளோ ரூபா இருந்தால் என்ன, நான் போட்டு எடுத்து என் மருமகளுக்கு தரேன். இதை பாருங்கள் மேடம், பனாரஸ் பட்டு எடுத்து போடுங்க, நல்ல டிசைன்லாம் எடுத்து போடுங்க. எவ்வளோ ரூபா இருந்தாலும் சரி கவலைப்படாதீங்க. 50,000 1,00,000னாலும் சரி கவலைப்படாதீங்க. என் மருமகளுக்கு நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏண்டி, யார் வீட்டு பணத்தை யாருக்கு எடுத்து செலவு பண்ணுற? 1,00,000 ரூபா போட்டு உன் மருமகளுக்கு நீ புடவை இருக்கியா? இதை நான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். என்ன நினச்சிருக்கேன், வெறும் நிச்சயத்துக்கு 1,00,000 ரூபா புடவை இருக்கியா? அப்போ கல்யாணத்துக்கு என்ன தெரிப்ப? உமாலு 1,00,000 ரூபாய்க்கு புடவை எடுக்காங்களா? இந்த ஸ்டெல்லா ரொம்ப கொடுத்து வச்சவதான் போல இருக்கு. 1,00,000 ரூபா புடவையை நாம் இது முடிக்கும் கண்ணில் கூட பார்த்ததில்ல. என்ன செய்ய? ஆமாம் வசந்தி அக்கா, நான் கூட 1,00,000 ரூபா புடவை இது முடிக்கும் பார்த்ததில்ல, இப்போ பார்க்க போகிறோம். அத்தை, உங்கள் பிள்ளை தான் எடுக்க சொன்னார். எவ்வளோ ரூபானாலும் சரி நிச்சயதார்த்த புடவை நல்லா காஸ்ட்லியாக எடுக்க சொன்னார். அதுதான் 1,00,000 ரூபா புடவை எடுக்க சொன்னேன். வேணும்னா உங்கள் பிள்ளைய போய் கேட்டுக்குங்க. நீ போய் நல்ல பனாரஸ் பட்டு 1,00,000 ரூபா இருந்தாலும் ஓகே தான். நல்ல புடவையாக நல்ல டிசைனாக நல்ல கலராக பார்த்து எடுத்துட்டு வா. சரிங்க மேடம், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் போய் எல்லா புடவையும் கலெக்ஷன் பண்ணிட்டு வரேன். இவளுக்கு துணையாக என் மாமனும் இருக்கான். என்னத்தை சொல்ல, எல்லாம் என் மாமனை கைக்குள்ளே போட்டு வச்சுருக்காய்வேன். இருக்கட்டும், இந்த கல்யாணம் முடிக்க அமைதியாக இருந்துட்டு அப்புறமா இவளை நான் வச்சுக்கிறேன். என்ன பாட்டிமா, 1,00,000 ரூபாய்க்கு புடவை எடுத்தா வயிறு எரியுது போல இருக்கு. உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது. ஏய், யாருடி நீ? என்னை பார்த்து முகத்தை ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்கிற. ஃபஸ்ட்டு நீ யாருடி? நானா? என்னை பற்றி இந்த ஊரில் கேட்டு பாருங்க, நான் தான் சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணுனா பெரிய இவளா? உனக்கு என்ன கொம்பு மதிச்சிருக்கா? சின்ன பொண்ணுனா இந்த உலகத்துக்கே தெரியுமா? நீங்கள் சின்ன பொண்ணுன்னு யூடியூப்பில் போட்டு சர்ச் பண்ணி பாருங்க, தமிழ்நாடே அப்படியே அசந்து போயிடும். அந்த அளவுக்கு என் பேர் ஃபேமஸ்ஸு. இவகிட்ட வாய் கொடுத்து நமக்கு என்ன போகுது? எக்கட கெட்டு போகட்டும். வாணியக்கோ, நம்ம ஸ்டெல்லாவுக்கு இந்த கிளவியால் பிரச்சனை வரும் போல இருக்கு. கிளவி முகத்தை பார்த்தாலே தெரியுது, ரொம்ப மோசமான கிளவியாக இருப்ப போல இருக்கு. சின்ன பொண்ணு, இது சம்மந்தி வீடு, நீ அமைதியா இரு, எதுவும் வாய் கொடுத்துடாத. கல்யாணம் ஆகிற வரைக்கும் அமைதியா இரு. சரிக்கா, நீ சொல்கிறதுக்காக நான் அமைதியாக இருக்கேன். அந்த கிளவியை நான் வச்சுக்கிறேன், அப்புறமா வச்சு செய்ய போகிறேன் அந்த கிளவியை. பாருங்க மேடம், இங்கே இருக்கிறது பூரா பனாரஸ் பட்டு தான். இதில் உங்களுக்கு எந்த சேரீ வேணும்னு பார்த்து எடுத்துங்க. இதில் பாருங்கள் நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர் ஏதோ அது வேணுங்கிறத எடுத்துக்கோங்க. சம்மந்தி, நீங்களும் வந்து பாருங்கள். அக்கா, நீங்களும் எல்லாம் வந்து பாருங்கள், எந்த கலர் பிடிச்சிருக்கு செலக்ட் பண்ணுங்கள். அதுவே நம்ம ஸ்டெல்லாவுக்கு எடுத்துடலாம். சரிங்கம்மா. அப்பா, இவ்வளோ சேலை, ஒவ்வொரு சேலையும் ஒவ்வொரு லட்ச ரூபா. அம்மா, இந்த மாதிரி சேலையை நான் பார்த்ததே இல்லை. என் பொண்ணு அதிர்ஷ்டசாலி. மேடம், நீங்கள் பார்த்து எடுத்துட்டுங்க. எடுத்தது என்கிட்ட சொல்லுங்கள், நான் வரேன். வேறு கஸ்டமரை பார்க்கணும். சம்மந்திம்மா, இந்த மேலே இருக்கிற பச்சை கலர் பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கு. இந்த லைட் ப்ளூ கலரும் நல்லாயிருக்கு, ரெட் கலரும் நல்லாயிருக்கு, எல்லா கலரும் நல்லாயிருக்கு. இதில் எது எடுக்கலான்னு நம்மளுக்கே வந்து ஒரே குழப்பமாக இருக்குது. அம்மா, ஸ்டெல்லாவுக்கு ரெட் கலரு இல்லைன்னா வந்து எல்லோ இல்லை பிங்க், இந்த 3 கலரில் மட்டும் எடுங்கம்மா, அதுதான் அவளுக்கு நல்லாயிருக்கும். என்னடா, ஏற்கனவே அவகிட்ட கேட்டு வச்சுட்ட போல இருக்கு. அதான் 3 கலரை மட்டும் கரெக்டாக சொல்கிறேன். சரி சரி, எப்படியோ 2 பேரும் கலந்து பேசி ஒரு கலரை செலக்ட் பண்ணால் சரி தான். சரி சம்மந்திம்மா, நீங்கள் வந்து ரெட் கலரு, எல்லோ கலர், பிங்க் 3 கலரில் மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். மீதியெல்லாம் நம்ம எடுக்க வேணாம். இதோ இந்த ரெட் கலர் ரொம்ப நல்லாயிருக்கு. இதை பாருங்கள், நீங்கள் 2 பேரும் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முத்துக்குமார், நீங்கள் சொல்லுப்பா, என் கையில் இருக்கிற இந்த புடவை நல்லா இருக்கான்ட்டு. இதுவும் ரெட் கலர் தான். அட, ரொம்ப அற்புதமாக இருக்குது. புடவை கலர் சூப்பராக இருக்குது. என்ன சம்மந்தி, ஒரே டைமில் ஒரே புடவையை எடுத்து செலக்ட் பண்ணிட்டீங்க. பரவாயில்ல அண்ணன். உங்களை கூட்டிகிட்டு போனால் புடவை கடைக்கு போனால் சீக்கிரமாக செலக்ட் பண்ணிடுங்க போல இருக்குது. எங்களை மாதிரி மனக்கணக்கா ஒரு நாள் பண்ண மாட்டீங்க போல இருக்குது. ஆமாம் சம்மந்தி, உங்கள் அண்ணன் கூட போனேன்னா ஒரு 1/2 மணி நேரத்தில் புடவை எடுத்துகிட்டு வந்துடுவேன். நம்ம மனசுக்கு எது பிடிக்குதோ அதை டக்குன்னு எடுத்துருவேன். மற்றவங்க மாதிரியெல்லாம் இல்லை, நான் என் மனசுக்கு எது வேணும்னு தோணுதோ அதை டக்குன்னு எடுத்துருவேன். அவ்வளோதான். பரவாயில்ல சம்மந்தி, உங்களுக்கு நல்ல குணம் தான். முத்துக்குமார், இந்த புடவை நல்லா இருக்கான்னு பாருப்பா. நீ கேட்ட மாதிரியே ரெட் கலர் இருக்குது. இது வேணான்னு சொன்னால் பிங்க் கலர் எடுக்கலாம், இல்லைனா எல்லோ எடுக்கலாம். இல்லைம்மா, நீங்கள் எடுக்கிறப்பயே நான் பார்த்துட்டேன். இந்த புடவை ரொம்ப நல்லாயிருக்கு, டிசைனும் நல்லாயிருக்கு. ஸ்டெல்லாவுக்கு கட்டி இங்கேயே பார்த்துடலாமா இப்படி இருக்குன்னு? சரிடா. அப்பா, இந்த புடவையை நம்மளாம் தொட்டு பார்த்தது கூட இல்லை, இப்போ தான் தொட்டு பார்க்கேன். என்ன ஒரு சைனிங், என்ன பளபளன்னு இருக்குது. தங்கம் போட்டு நெஞ்சிருப்பாங்க போல இருக்குது, அவ்வளோ பளபளன்னு இருக்குது சீலை. ஏம்மா, இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குமா, இதையே செலக்ட் பண்ணிடுமா. சரிடா. எக்கோ, கண்ணை பறிக்குதுக்கா. 1,00,000 ரூபா புடவை இப்போ தான் நான் நேராகவே பார்க்கேன். அம்மா, என்ன பளபளன்னு இருக்குது. என்னம்மா, புடவையெல்லாம் செலக்ட் பண்ணிட்டீங்களா? எத்தனை புடவை எடுத்திருக்கீங்க? செலக்ட் பண்ணிட்டேம்மா. ரெட் கலர் பாரு, என் மருமகளுக்கு கட்டியும் பார்த்துட்டோம், நல்லா இருக்குது. அந்த புடவையே பில் போட்டுருங்க. அப்புறமா ஒரே மாதிரியாக ஒரு 10 கலர் சீலை வேணும். அது எந்த செக்ஷனில் இருக்கும்?
மேடம் அது மேலே இருக்கு மேடம், நீங்கள் போய் அங்கே பார்த்துட்டு வாங்க. இந்த புடவையும் அந்த புடவையும் சேர்த்து எல்லாம் ஒன்றா பில் போட்டுடலாம். ம் சரிம்மா. ஸ்டெல்லா புடவையை கலட்டி வச்சிருமா, அவங்கக்கிட்ட குடு மடித்து பில்லு போடட்டும். ம் சரிங்க அத்தை. சரிங்க மேடம், இந்த புடவையை நான் மடித்து பில் போட்டு வச்சுறேன். நீங்கள் போய் வேறு ஏதாவது பார்க்கறதா இருந்தால் பார்த்துட்டு வாங்க. சம்மந்திம்மா, நான் என் கூட வந்த அக்காவுக்கெல்லாம் புடவை எடுக்கணும். அவங்களுக்கு ஒரே மாதிரி எல்லாருக்கும் புடவை எடுக்கணும். நாங்கள் புடவை எடுக்க போகிறோம், நீங்களும் வரீங்களா? அதெல்லாம் முடியாது சம்மந்தி. உங்கள் எல்லாத்துக்கும் இன்றைக்கி புடவை நான் தான் எடுத்து தர போகிறேன், நீங்களும் எடுக்கவே கூடாது. அடட பரவாயில்ல சம்மந்தி, நானும் பணம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் புடவை எடுக்கிறதுக்கு நானும் பணம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு மட்டும் எடுத்துக்கங்க சம்மந்தி. அதெல்லாம் முடியாது. உங்கள் எல்லாத்துக்கும் எடுத்து தர சொல்லி உங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் எல்லோரும் என் பணத்தில் தான் இன்றைக்கி புடவை எடுக்கணும். சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க. சரிங்க சம்மந்தி, வாங்க நம்ம போகலாம். சின்ன பொண்ணு இங்கே பாரு லெகங்கா. இந்த மாதிரியெல்லாம் போட்டு பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. நான் போய் ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டு பார்க்க போகிறேன். இங்கே யாருமே இல்லை. 4 முடி, உனக்கு வயசாயிடுத்து தெரியுமா? இப்போ போய் இந்த லெகங்கா நீ போடுற வயசா? நான் போட்டாலாவது பரவாயில்ல, உனக்கு வயசாயிடுச்சு, நீ போட்டால் நல்லா இருக்குமா? ஏய் சின்ன பொண்ணு, அப்படி என்னடி எனக்கு வயசாயிடுச்சு? எனக்கு வர ஆவணி மாதம் வந்தா 30 தாண்டி ஆகுது. அட 4 முடி, ஒரு ட்ரெஸ்ஸுக்காக ஏஜே இவ்வளோ கம்மி பண்ணிட்டேன். என்ன சொல்கிறது? நீ எப்படியே போ, நான் போய் ஒரு லெகங்கா எடுத்து போட்டு பார்க்க போகிறேன். இந்த லெகங்கா நல்லா இருக்குது, இதை போடலாமா? இல்லை அந்த பக்கம் போய் வேறு எடுத்து போடலாமா? இந்த கலரும் நல்லா தான் இருக்குது. நம்மளுக்கு எந்த கலராக இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கும். சின்ன பொண்ணுன்னா கொக்கா. என்னங்கடி பண்ணுறீங்க இங்கே? இங்கே என்ன ட்ரெஸ் எடுக்க வந்தீங்க? ஆமாம், இந்த இது என்ன பொம்மைக்கு இந்த கவுனை மாட்டி விட்டுருக்காங்க? பாட்டி, இதுக்கு பேர் லெகங்கா. இதை நாங்கள் போட்டு பார்க்க தான் இங்கே வந்தோம். அது என்னடி லெங்கா? அப்படின்னு நான் ட்ரெஸ்ஸு இவ்வளோ நாள் கேள்விப்பட்டதே இல்லை. பாட்டி, அது லெங்கா இல்லை, லெகங்கா. சரி, அப்போ இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு. அட கிளவி, இந்த வயசில் உனக்கு லெகங்கா போடணும்னு வேற ஆசையா? நடத்து நடத்து. பத்தியாடி, இந்த ட்ரெஸ்ஸில் நான் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உனக்கு கூட இந்த ட்ரெஸ் நல்லா இருக்காது, எனக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ஏய் தாய் கிழவி, என்ன இவ்வளோ அட்டுழியம் பண்ணிகிட்ருக்க? ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான். உனக்கு இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குது. எவனாவது கன்னி பையன் பார்த்தா உன்னை அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவான், அவ்வளோ அழகாக இருக்க. சின்ன பொண்ணு, இந்த ட்ரெஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த பாட்டிக்கு. நான் ஒரு டைம் போட்டு பார்க்கேன். இதை பாருங்கடி, இந்த ட்ரெஸ்ஸை நான் யாருக்கும் தரமாட்டேன். இதை நான் போய் செலக்ட் பண்ணி காசு கொடுத்து வாங்க போகிறேன். இந்த ட்ரெஸ்ஸு தான் என் பேத்தி நிச்சயத்துக்கு போட போகிறேன். என்னது, உன் பேர நிச்சயத்துக்கு இந்த ட்ரெஸ்ஸை போடுவியா? கல்லை கொண்டு அடிச்சிடுவாங்க உன்னை. ஒழுங்கு மரியாதையா மூளையில் கிடக்கணும். ஏதோ ஒரு பட்டு சிலை எடுத்து கொடுத்தாங்களா, அதை கட்டிக்கிட்டு ஒரு ஓரமாக போய் நிற்கணும். இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டுட்டு அலையக்கூடாது. யாருக்கு சொன்னால் நான் இந்த ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு? நான் இந்த ட்ரெஸ்ஸை தான் போடுவேன். யார் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கிழவி சொல்கிறத கேளு கிழவி. இதெல்லாம் போட்டுட்டு வந்தால் உன்னை 4 பேர் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஊர் உலகத்துக்கு நான் எதுக்குமே கவலைப்பட மாட்டேன். நான் என் இஷ்டம் போல தான் இருப்பேன். என் மருமகளே என் பேச்சை கேட்க மாட்டா. நான் எதுக்கு ஊர் பேச்சை கேட்கணும்? நான் இந்த ட்ரெஸ்ஸோட தான் வீட்டுக்கு போக போகிறேன். விலகுடி, நான் போகிறேன். போய் கண்ணாடியில் என் முகத்தை, அழகான முகத்தை பார்க்க போகிறேன். என்னடி சின்ன பொண்ணு, இந்த கிழவி இப்படியே ட்ரெஸ்ஸை போட்டு போகுது? ஊருக்குள்ளே பார்க்குறவங்க கிழவி என்னடி சொல்லுவாங்க? எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. நீயா சாக்கில் தான் இருக்க, நான் அப்படியே ஸ்டக்காகி நிற்கேன். என்னத்தை சொல்ல இந்த கொடுமையை? எப்படியா போகுதுங்க. வா, நம்மளுக்கு போய் நம்ம புடவையை செலக்ட் பண்ணலாம். சின்ன பொண்ணு, நான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கணுன்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா? கிளவி ஒரு டைம் கூட கொடுக்காம எடுத்துகிட்டு போயிட்டா. ஆமாம் சின்ன பொண்ணு, நான் கூட ஒரு டைம் போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். கிளவி எடுத்துகிட்டு போயிடுச்சு. நீங்கள் 2 பேரும் லெகங்கா போடுற வயசா? ஒழுங்கு மரியாதையாக நாளைக்கு நிச்சயத்துக்கு எல்லாரும் ஒரே மாதிரி புடவை கட்டிட்டு வரீங்க. இப்போ நம்ம போய் ஒரே மாதிரி புடவை தான் எடுக்க போகிறோம். எல்லாம் வாங்க என் பின்னாடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸ்டெல்லாவுக்கு நிச்சய புடவை எடுத்தாச்சு. புடவை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பாட்டியோட லெகங்கா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் காமெடி கார்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல எல்லாம் அந்த ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.